இது ஃபேன்ஸ்க்கான படம் இல்லை, ஃபேன்ஸ் ப்ளஸ் ஃபேமிலி. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சவுகார் பெங்களூரு சினிமாஸ் சேனல்லேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பெங்களூரில் இருக்கிற முகுந்தா தியேட்டருக்கு வந்திருக்கோம். நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் படத்தை ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். ஆக்சுவலி நம்ம எந்த மாதிரி சூர்யானாவை நம்ம பார்க்கணுன்ட்டு நம்ம இவ்வளோ ஆவலாக நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம் இவ்வளோ வருஷம். அந்த மாதிரி சூர்யானாவை வந்து நம்ம இந்த படத்தில் பார்க்கலாம். இந்த படத்தில் இதுக்கு முன்னாடி வந்த கற்பலையே அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. இஸ் த ஒன் நடிப்பின் நாயகன் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த படம் கூட ஒரு ஃபேமிலி, ஒரு ஃபேன்ஸு எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் சார் இது. ஏன்னா சூர்யா வந்து விஸ்வநாத் சன்ஸ் ஆடியன்ஸ்ல சொல்லியிருக்காரு, இது ஃபேன்ஸ்க்கான படம் இல்லை, ஃபேன்ஸ் ப்ளஸ் ஃபேமிலி எல்லாருக்கான ஏற்ற ஒரு படம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது படம் அது மாதிரி சிறப்பாக சூப்பராக வந்துருக்கு. கருப்பு வெஸ் விஸ்வநாதன் எது சார்? அது வந்து நம்ம கம்பேர் பண்ணிக்க முடியாதுங்கோ. ஏன்னா கருப்பு ஜானரே வேற, விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் ஜானரே வேறங்க. அது வந்து என்னன்னா ஒரு ஃபேன்ஸ் வந்து ரொம்ப கிரேஸா செலிப்ரேட் பண்ற ஒரு படம் அது கருப்பு. விஸ்வநாதன் சன்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணலாம், பட் ஆனால் கருப்பு வந்து அது வேற மாதிரி ஒரு ஸ்டோரிங்க. அது வந்து ஒரு ஸ்டோரி. நம்ம இது வந்து ஒரு ஃபேமிலி ஓவர் ஸ்டோரிஸ். அது வந்து ஒரு மாசான ஒரு கமிஷனல் எலிமெண்டான ஒரு ஸ்டோரி. இது வந்து எல்லாரும் வந்து பார்க்கலாம் படம். ஓகே, இது பேரண்டிங்கான மூவியாக இருக்கு. ஓகே, அந்த சின்ன பிள்ளைய எப்படி வளர்க்குறாங்கன்னு. ஓகே, ஸோ இதை பார்க்க போனீங்களா நீங்கள்? நம்ம வாரிசு படமோ இதோ பார்க்கும்போது அந்த ஃபேமிலி அந்த ஒரு இது வைப் எனக்கு கிடைச்சிச்சு. ஓகே, உங்களுக்கு கிடைச்சிச்சு? கண்டிப்பா இல்லை சார். ஏன்னா சூர்யானா வந்து அவர் எப்போதும் டிஃப்ரெண்ட்டுங்க. அவர் வந்து மற்ற ஆக்டர் காப்பி பண்ண ஸ்டோரி எப்போயாவது அவர் காப்பி பண்ணியிருந்தில்லை. ஏன்னா அவரது நம்ம ஸ்டோரிஸ் வைஸாக நம்ம எடுத்து பார்த்தா வாரணமாயிரம் ஆகட்டும், ஏழாம் அறிவு, சிங்கம், ஐயன், ஆதவன் எல்லாம் அவர் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்டோரிஸுங்க தான் அவர் எங்களுக்கு கொடுத்து நம்மளுக்கு என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. ஆனால் வாரிசு வந்து நான் கம்பேர் பண்ண விரும்பல. வாரிசு வந்து டிஃப்ரெண்ட். அது வந்து ஒரு பிரதர்ஸ், ஒரு அப்பா அம்மாவோட ரிலேஷன்ஷிப் ஸ்டோரி. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரிங்க. இதில் வந்து எப்படின்னா ஒரு எமோஷனல் ஆகட்டும், ஒரு ஃபன்ஃபீல்டு காமெடி எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் சார். இதில் நிஜமாக வந்து அம்மா சென்டிமெண்டால நான் நிஜமாக கண்கலங்கிட்டேங்க. நான் மனுஷன் கண்கலங்க வச்சுட்டாரு நம்மள. நான் ராதிகா மேம் அந்த சீனை நான் லீக் பண்ணக்கூடாது. நான் அதெல்லாம் ரொம்ப கனெக்டிவிட்டி, ஒரு சன்னு ஒரு அம்மாவோட பாண்டிங்கு, அதெல்லாம் ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக ரொம்ப எமோஷனலாக. ஸோ படம் வந்து பேரண்டிங்னு மறுபடியும் ஒரு கம்பேரிசன் வருது. ஓகே, ஜனநாயகன் பேரண்டிங் படம். ஓகே, பொண்ணை பொட்ட புள்ளைய எப்படி வளர்க்குறாருன்னு விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் இதுலயும் அந்த புள்ளைய வளர்க்கறது ஒரு இது இருக்குது. ஓகே, ஆனா இதுல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாரு அவரு. ஏன்னா வந்து இது நார்மலான ஒரு ஸ்டோரி இல்ல, இது டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரிங்க. இது படம் பாக்குறவங்களுக்கு, படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், படம் பார்க்காதவங்க வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரிங்க இது. சார் கண்டிப்பா நான் வந்து அவுட் ஆஃப் அவுட் தான் நான் கொடுப்பேன் சார். நான் படம் சூர்யானா படம் ஃபிளாப் பண்ணிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா சூர்யானா மேல இருக்கிற வன்மத்துல அவங்க சொல்றாங்க அவங்க. ஸோ நம்ம வந்து அண்ணா கூட, அண்ணா கீழே இருந்தாலும் அண்ணா மேல இருந்தாலும் அண்ணா கூட இருக்கிறோம். நாங்க இருக்கிறோம். நம்ம அண்ணா கூட நம்ம இருக்கிற வரைக்கும் அண்ணாவை யாரும் டச் பண்ண முடியாது. அந்த ஒரு இது சூர்யா சாரோட பொலிட்டிக்கல் என்ட்ரி இப்போ வதந்தியா கல்பிக்கிட்டு இருக்கு. அது ரூமரா இல்ல அது கன்ஃபார்மான விஷயமானு எங்களுக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க சார். அண்ணா வந்து பொலிட்டிக்ஸ்ல இல்லாமலே அண்ணா வந்து நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. அதை நம்ம சொல்லக்கூடாது, அண்ணாக்கும் புரியாதது. அக்ரம் ஃபவுண்டேஷன்ன்றது வச்சு வந்து மோர் தென் 20 இயர்ஸா வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்புங்க அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அவங்க மாணவர்களுக்கு. ஸோ அண்ணா வந்து பொலிட்டிக்கல் வந்ததா இதெல்லாம் செய்யணும்ட்டு இல்லை. அண்ணா வந்து பொலிட்டிஷியன் ஆகி ஆல்மோஸ்ட் மோர் தென் 20 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம், காலை சொல்ல முடியாது. அவர் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கோ, அவர் வரலான்னு கூட அண்ணா கூட இருந்து நம்ம அவர் படம் நடிக்கும் போது அவர் கூட இருந்து நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே, தனுஷ் சூர்யா என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஏன்னா கம்பேரிசன் ரீசெண்டாக ஓடிங்க. ஓகே, எந்த மாதிரி கம்பேரிசன்? படம் வைஸாவா இல்லை? படம் வைஸ்ன்றத விட காம்படிஷன் வைஸாக வந்துட்டுக்குது. சூர்யா விக்ரம் போய் இப்போ, ஏன்னா விக்ரம் சார் டிஃப்ரெண்ட் ஜேர்னரில் இருக்கிறாரு, யார் வழியிலையோ போகிறதில்ல அவர். இப்போ வந்து என்னன்னா திடீர்னு வந்து இவங்க இப்போ தனுஷ் சார் ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி நியூஸ் கொடுத்தாரு. திடீர்னு சூர்யா சார்து ஒரு வதந்தி, அது கன்ஃபர்மேஷன் கிடையாது. இப்போ ஓம் வந்து பார்க்க போனால் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஓரியன்ட் கருப்பு ஜேர்னர்லேயே வருது. ஸோ என்ன சூர்யா சாருக்கு தனுஷ் சார் போட்டி போடுறாரான்னு ஒரு விஷயம் அது எனக்கு தெரியாது சார். அது பட் ஆனால் அண்ணா வந்து நான் ஒரே வேர்டில் நான் ஆன்சர் பண்ணேன், த ஒன் இஸ் தி ஒன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நீங்கள் எந்த பட்ட பேர் போட்டாலும் அது வந்து ஈடாகாது அது. ஓகே, ஏன்னா எல்லா ஹீரோக்கும் இப்போ விஜய் சார் ஆகட்டும், அஜித் சார், தனுஷ் சார், யாரா ஆகட்டும், அவங்களுக்கான ஒரு தனி கைண்ட் ஆஃப் ஜானருங்க இருக்கு. பட் அண்ணா வந்து எப்போதும் த ஒன்னுங்க. அவர் வந்து யாரோட இதுக்கும் அவர் போக மாட்டாரு. நம்ம கிட்ட யாருன்னா நீங்க பிரச்சனை பண்ண வந்தா நம்ம சும்மா விட மாட்டோம். ஏன்னா அண்ணா கூட நம்ம தோளுக்கு தோல். ஏன்னா அண்ணாவோட தம்பிங்க நம்ம ஃப்ரம் அனதர் மதர், பார்ன் ஃப்ரம் அனதர் மதர். அண்ணாவோட ரத்தம்
சொந்தங்க நம்ம ஸோ அந்த மாதிரி அண்ணா கூட எப்போதும் நம்ம இருப்போம். அவர் பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்தாலும் சரி, அவர் சினிமாவில் இருந்தாலும் சரி, அவர் கூட இருந்து சப்போர்ட் பண்ண வேண்டியது தம்பிங்களோட எங்கள் கடமை. சூப்பர் சூப்பர். ஓகே, ஸோ சூர்யாவோட 50வது படம் ஓகே பெரிய டைரக்டர் இயக்க போகிறாருன்னு தகவல்கள் வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாராக இருக்கும்? யாரோ வேணா இருக்கலாம் சார். டாலிவுட்லேருந்து இருக்கலாம், இல்லை சாண்டல்வுட்லேருந்து இருக்கலாம், இல்லை மாலிவுட்லேருந்து இருக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து சித்து மாதவனோட 47 படம் பண்ணியிருக்காரு, டிஜி ஞானவேலோட 48 படம் பண்ணியிருக்காரு. 49 and 50 வந்து டாக்ஸ் போயின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அண்ணா வந்து வந்துட்டார், இஸ் பேக் ஆன் ட்ராக் வந்துட்டார். சூர்யாவோட அடுத்த படத்தில் வந்து விக்ரம் சார் கேமியோ ரோல் பண்ணுறாருன்னு தகவல்கள் வந்துருக்கு. ஓகே ஓகே, ஸோ அந்த பிதாமகன் ஒரு இது ஃபீல் எத்துங்க வருமா? கண்டிப்பாக சார். ஏன்னா அவங்களுக்குள்ளே அந்த பாண்டிங் இருக்கு. அந்த பிதாமகன் படம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு டைம் நம்ம தியேட்டரில் பார்த்துருக்கோம் அந்த படம். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது படம் டிவியில் போடும்போது கூட இப்போ கூட நம்மளுக்கு அவங்க 2 பேருக்குள்ள இருக்கிற அந்த பாண்டிங் விஷயம் ஆயிட்டு. விக்ரம் சார் வந்து ஒரு சின்னதா சென்னைக்காக ஒரு பாட்டு எடுக்கும் போது சூர்யாவை இன்வைட் பண்ணியிருந்தாரு. இந்த பாட்டுல நீங்களும் வரணும்னு. அதே மாதிரி அவர் வந்து செல்ஃபிலாம் எடுத்து அது வைரலான சாங், சென்னை சாங். ஆமா சார், அது அவங்களுக்குள்ள இருக்கிற பாண்டிங் சார். அது விஜய் சார், சூர்யா சார், விக்ரம் சார், அஜித் சார் எல்லாரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க இங்க. ஆனா இங்க ஃபேன்ஸுங்க நம்ம என்னன்னா அவங்கள தனித்தனியா பாக்குறோம் நம்ம. ஸோ அதுதான் இங்க நம்ம பண்ற பெரிய மிஸ்டேக் இங்க. ஸோ அவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஃபேன்ஸும் கூட எல்லாரும் ஒற்றுமையா நம்ம வந்து சந்தோஷத்தோட நம்ம வந்து இந்த சொசைட்டில நம்ம வாழலாம். என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன் இந்த படத்தை பார்க்கணும்? இந்த படம் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட வராதிங்கோ. ஏன்னா சில பேர் வந்து எப்படின்னா சூர்யா படம்னால ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வராங்க. ஒரு கருப்பு மாதிரி இருக்குமா, ஒரு சிங்கம் மாதிரி இருக்குமான்ட்டு. அந்த மாதிரி இல்லை இந்த படம் வந்து ஒரு கருப்பு ஒரு சிங்கம் ரெண்டும் மிக்ஸ் ஆன ஒரு படம். வந்து டைரக்டர் வெங்கி அட்லூரி சார் வந்து நம்ம சூர்யானாக்கு வந்து ரொம்ப நல்லா வந்து ஒரு மேக்கப் கொடுத்துருக்காரு. டைரக்டர் வந்து தெலுங்கு டைரக்டர். படத்துல வந்து தெலுங்கு ஷேட் தெரியுதா? ஒரு 10% தெரியல. ஏன்னா அந்த காத்து வீசம் இல்லைங்களா. நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அங்கே ஒரு நம்மளுக்காண்டு ஒரு தமிழ் அணி இருக்கும்ன்ற மாதிரி நம்ம எங்கே போனாலும் வந்து அந்த ஒரு இது இருக்கும். டைரக்டர் சார் வந்து ஒரு தெலுங்கு தொட்டு ஒரு கொஞ்சம் அந்த பக்கத்துலேருந்து கேஸ்டிங் அவர் இறக்கியிருக்காரு. பட் ஆனால் படம் வந்து ரியலி ஆசம் சார். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சீன்ஸை வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்குங்க. அந்த பையனா ஒரு வழுக்கிற சீன் ஆகட்டும், ஒரு மதர் அண்ட் சன்னோட பாண்டிங் ஆகட்டும், இதெல்லாம் ரொம்ப நான் திரும்ப சொல்கிறேங்களா கண்கலங்க வச்சுட்டாரு எங்களை. ஸோ எல்லாரும் வந்து பாருங்கள், ஃபேன்ஸ் ஆகட்டும் ஃபேமிலி ஆகட்டும் வந்து நீங்கள் பாருங்கள் படம் எப்படி இருக்குதுன்ட்டு மக்கள் கையில் இருக்குது.